வாழ்க வளமுடன். நான் உங்கள் விவசாயி தாய் சேனியை பேசுகிறேன். எல்னினோ எல்லாரோடும் பயப்படுகிற மாதிரி பேசப்படுற ஒரு காலச்சூழலில் தென்னை விவசாயிகள், தென்னை மரம் வச்சுருக்கவங்க, தென்னை மரத்தை காவந்து பண்ணணுன்னா ட்ரிப் இரிகேஷன் முடிஞ்ச வரையும் சொட்டு நீர் பாசனத்தை பயன்படுத்தணும். ஏன்னா அடுத்த வருஷம் இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் அதிகமான வெப்பநிலை இருக்குங்கிறாங்க. அதனால் இப்போ என்னோடய தென்னை மரத்துங்களுக்கெல்லாம் ட்ரிப் இரிகேஷனை கொஞ்சம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எல்னினோவுக்காக நம்ம செய்கிற முன்னேற்பாடாக இது இருக்கணும். திடீர்னு ஒரே நேரத்தில் எல்லா இடமும் செய்கிறது சிரமம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எல்னினோவுக்கு முன்னேற்பாடாக இப்போதே தயாராகுவோம். வாழ்க வளமுடன். நன்றி.